திருச்செந்தூர் தாலுகா அலுவலகத்தில் நம் முருகனுடைய சிலை அவமதிக்கப்பட்டு கிடைக்கிறது. என்ன விதத்தில் ஒரு கடவுளாக வழிபடும் இந்த முருகபெருமானுடைய சிலையை திருச்செந்தூர் தாலுகா அலுவலகம் குப்பையில் தூக்கி எறிந்துள்ளது. மீட்கப்படும் சிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்று இந்த சிலைகள் எல்லாம் தாலுகா அலுவலகம் முன்பாகவே மக்கள் வந்து போகக்கூடிய இடங்களில் குப்பைகளில் இந்த முருகப்பெருமானுடைய சிலையை இந்த திருச்செந்தூர் தாலுகா அலுவலகம் அவமானப்படுத்தி இருக்கிறது. இது திருச்செந்தூர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் இந்து முன்னணிகள் சார்பாகவும் நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். திருச்செந்தூர் தாலுகா ஆஃபீஸிலேருந்து பேசுகிறேன். நம்ம கோயில்கள் சில இடங்களில் மீட்கப்படக்கூடிய சிலைகள்லாம் இப்படி தான் தாலுகா ஆஃபீஸில் குப்பையில் தூக்கி போட்டிருக்காங்க. நம்ம பக்கத்தில் அடுத்து பின்னாடி இருக்க முருகன் கோயிலில் நம்ம முருகரை எவ்வளோ பயபக்தியோடு எங்கேருந்து வர்ற பக்தர்கள்லாம் வணங்குறாங்க. இந்த பாருங்கள், இதே முருகர் தான் இன்றைக்கி இந்த சிலையை நம்ம குப்பையில் கொண்டு போட்டிருக்காங்க தாலுகா ஆஃபீஸு. அரசு நிர்வாகம் மீட்கப்படும் சிலைகளை தயவு செய்து தங்களால் பாதுகாக்க முடியவில்லை என்றால் எங்களை போன பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களிடம் போய் இந்து அமைப்புகளிடம் உடனடியாக ஒப்படைத்து விடுங்கள். தயவு செய்து இந்து கடவுள்களை இழிவுபடுத்தாதீர்கள். திருச்செந்தூரிலிருந்து பிருத்திவிராஜன்.